கட்டளைகளின்படி நடக்க ஏக இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட உம்முடையவர்களை புறக்கணியாதவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்பவரே உமக்கு கோடான் கோடி ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிற கர்த்தாவே நீ நல்லவர், உமக்கு நன்றி. கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் எங்களை காப்பாற்றினவரை உம்மை பணிந்து துதிக்கிறேன். கடலுக்கு மேலாக பூமியை அஸ்திபாரப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். கடல் மேல் நடந்தவரே நீர் மகா உன்னதமானவர், உமக்கு ஸ்தோத்திரம். கடலின் நடுவே கால் நனையாமல் நடக்க கிருபை செய்தவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. கடலை உலர்ந்த தரையாக மாற்றினவரே நீர் வல்லமையுள்ள தேவன், உமக்கு ஸ்தோத்திரம். கடலை பிளந்து இஸ்ரவேலரை கடக்க பண்ணினவரே ஸ்தோத்திரம். கடலிலும் வழியை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாய் திரும்பும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தை கடாட்சிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நாளில் வசனத்தை கொண்டு நியாயம் தீர்ப்பவரே நீர் நீதிபர், உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நாளில் மரித்தோரை எழுப்புகிறவரே ஸ்தோத்திரம். கண்காணிக்கிற கர்த்தாவே உம்மை போற்றி துதிக்கிறேன். கண்ணோக்கி பார்க்கிற தேவனே உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கண்ணோக்கி உதவுகின்ற தேவனே உம்மை போற்றுகிறேன். கண்மணியை போல் காத்தருளுபவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரோடு விதைக்கிறவர்களை கெம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்பவரே ஸ்தோத்திரம். கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் இருப்பவரே உம்மை நமஸ்கரிக்கிறேன். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த துருகமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகரே உம்மை மகிழ்ந்து துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகிய ஆண்டவரே நீர் நல்லவர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே உம்மை மகிழ்ந்து துதிக்கிறேன். கர்த்தரான ஆவியானவரே உம்மை புகழ்ந்து துதிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்று என்ன சொன்னவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்தை தொழுது கொள்கிறவரை ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்யக்கூடாது என்ற ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாதி கர்த்தாவே நீர் மகா உன்னதர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறவரே உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே இஸ்ரவேலின் மேல் உம்முடைய கிருபை என்றென்றும் உள்ளபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தருகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, ஆகையால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே உம்முடைய ஆலோசனை நித்திய காலமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்முடைய இருதயத்தின் நினைவுகள்
தலைமுறை தலைமுறையாக நிற்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை துதிக்கும் துதியை எப்பொழுதும் என் வாயிலிருக்க செய்தவரே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளதாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே, நீர் மகா உன்னதர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழும்படியான கிருபை தந்தவரே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கு உமது செவிகள் திறந்திருப்பதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவமாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, மகா சபையிலே உம்மை துதிக்க கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்த்தாவே, உமது கிருபை வான பரியந்தம் எட்டுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிருபை வானங்களில் விளங்குகிறபடியால் உமக்கு மகிமை செலுத்துகிறேன். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, உமது கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டு இருக்கிறபடியால் நன்றியோடு உமை துதிக்கிறேன். கர்த்தாவே, உமது கிருபையை நினைவு கூறுகிறவரே, உமக்கு நன்றி, நன்றி ஐயா. கர்த்தாவே, உமது கிருபையின்படி எனக்கு செவி கொடுத்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, உமது கிருபையை என்னை விட்டு விலக்காதிருந்தீரே, உமை வாழ்த்தி வணங்குகிறேன். கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்கள் மேல் உமது கிருபையை சூழ்ந்து கொள்ள செய்பவரே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உமது கிருபை இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, எங்கள் மேல் நீர் வைத்த கிருபை பெரிதாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறிவர பண்ணின சமாதானத்தின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையா இருக்கலாகாது என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தும் பொழுது எங்களை உயர்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பயப்படும் பொழுது திருப்தியடைந்து நிலைத்திருக்க செய்பவரே, உமக்கு நன்றி, நன்றி. கர்த்தருக்கு பயப்படும் பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுது, எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பிரியமானவனை உம்மோடு தங்கியிருக்க கிருபை செய்பவரே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்மாவை காப்பார் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பாரசத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறவர் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் கற்பத்தில் உற்பவித்தது முதல் என்னை ஆதரித்து வருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கற்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை என்ற கர்த்தாவே,
உமக்கு ஸ்தோத்திரம். கற்பத்தின் கனியை தருகிற ஆண்டவரே உமக்கு நன்றி. கற்பத்தின் கனியையும் நிலத்தின் கனியையும் ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்ல தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கல்விமானின் நாவை தருபவரே உமக்கு நன்றி நன்றி. கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு திரும்பி பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கவலைப்படுகிறதினால் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முளத்தை கூட்டுவான் என்ற ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகு தன் குஞ்சுகளை சுமப்பது போல சுமந்து காப்பவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். களஞ்சியங்களில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுபவரே உமக்கு நன்றி. களவு செய்யாதிருப்பாயாக என்றவரே உம்மை துதிக்கிறேன். கற்றுக்கொள்ளுவன் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையானவரே உம்மை பணிந்து துதிக்கிறேன். கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை பிளந்தவரே உமக்கு நன்றி. கண்மலையிலிருந்து தண்ணீரை தந்தவரே உம்மை போற்றுகிறேன். கண்மலையிலிருந்து தண்ணீரை சுரக்க பண்ணினவரே உம்மை வாழ்த்துகிறேன். கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதியை போல ஓடி வரும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிறவரே உம்மை துதித்து போற்றுகிறேன். கண்மலையின் மேல் உயர்த்துகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கனி கொடுக்கிற கொடியை அதிக கனிகள் கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிற எங்கள் பிதாவே உமக்கு நன்றி. எங்களை காக்கிற தேவனே உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை சவதரித்து கொடுப்பவரே உம்மை போற்றி துதிக்கிறேன். காட்டு மரங்களுக்குள் கிச்சிலி மரம் போன்றவரே உம்மை போற்றுகிறேன். என்னை காண்கிற தேவனே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். காணாதிருந்தும் என்னை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். காப்பாற்றி தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவு பகலும் காத்து கொள்பவரே நீ நல்லவர் உமக்கு நன்றி. காயம் கட்டுகிற கர்த்தாவே உம்மை பணிந்து துதிக்கிறேன். கார்மேகத்தில் வருகிற ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன். காரிருளில் வாசம் பண்ணுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். காரியத்தை வெளிப்படுத்துகிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிறவரே உம்மை வணங்குகிறேன். கால்களை தள்ளாட ஒட்டாதவரே உமக்கே மகிமை செலுத்துகிறேன். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிகள் என்ற ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். காலையையும் மாலையையும் கழிகூற பண்ணுகிறவரே நீர் மகா உன்னதமானவர் உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் என்னை எழுப்புகிறவரே உமக்கு நன்றி. காலையில் என் சத்தத்தை கேட்டருகிற தேவனே உம்மை பணிந்து துதிக்கிறேன். காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்குறவரே உம்மை ஆராதிக்கிறேன். காலைதோறும் உம்முடைய இரக்கங்கள் புதியவைகளாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உம்மை துதிக்கிறேன். காலைதோறும் தம்முடைய நியாயத்தை குறைவில்லாமல் விளங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றினுடைய சிட்டுகளின் மேல் செல்லுகிறவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து ஏவி விடுகிறவரே நீர் வல்லமை உள்ள தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை
அமர செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கொந்தளிப்பையும் அதட்டி அமர செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு அதன் நிறையை நியமித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்குகிற கர்த்தாவே, நீர் மகா உன்னதமானவர், உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அதட்டின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்யும் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்யும் ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்கிற தேவனே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். கிரியை நடப்பிக்கிற கர்த்தாவே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கிரியையில் மகத்துவமும் ஆச்சரியமுமான ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கிரியைகளை சீர்படுத்த சொன்னவரே, உமக்கு நன்றி. கிருபாசனத்தின் மேல் மேகத்தில் காணப்படுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாசன தண்டையில் சேர கிருபை தருபவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கிருபாதார வழியாக தமது குமாரனை அனுப்பிய எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாதார வழியான ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன் கர்த்தாவே. கிறிஸ்துவானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கிறிஸ்துவின் மகிமையை நாங்கள் அடையும்படி எங்களை அழைத்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் சுதந்திரராகும்படி எங்களை தெரிந்து கொண்ட எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் நற்கந்தமா எங்களை வைத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாய் இருக்கும் என்ற வசனத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க செய்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற எங்கள் பிதாவே, நீர் நல்லவர், உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு உட்காரும்படி செய்யும் எங்கள் பிதாவே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்குள் இருக்கும் பொழுது பழையவைகள் ஒழியவும் எல்லாவற்றையும் புது சிருஷ்டியாகவும் செய்பவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிறிஸ்து உட்பட்டவர்களாய் இருந்து ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பை அகற்றினவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிறிஸ்துவின் நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின எங்கள் பிதாவே, உம்மை தொழுது கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுடனே கூட மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபாதார பலியானவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். கிருபாதார பலியாக தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பின பிதாவே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கிருபையின் ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஊற்றுவேன் என்றவரே, ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபை மிகுந்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். கிருபை நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை துதித்து போற்றுகிறேன். கிருபையின் ஆவியை ஊற்றுபவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. கிருபையுள்ள வார்த்தைகளை பேசின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீர் நல்லவர், ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமும் உள்ளவரே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். கிருபையும் சத்தியமுமான பாதைகளை உடையவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். கிருபையும் இரக்கமும் உள்ள தேவனே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கிருபையும் நீதியும் உள்ளவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். கிருபையும் திரளான மீட்பையும் உடையவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையையும் மகிமையையும் அருளுபவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிற கர்த்தாவே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். நலமான உமது கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. கிருபையும் சமாதானத்தையும் அருளுபவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலே சிங்காஸ்தனம் ஸ்தாபிக்கப்படும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் உம்மாலே அடையவும் ஆளுகை செய்யவும் செய்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கிருபை பொருந்திய தேவ வசனத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் பாவம் எங்களை மேற்கொள்ளாதபடி காப்பவரே, உமக்கு நன்றி. கிரியைகளுக்கு தக்கதாய் நீதியை சரி கட்டுகிறவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். கிரியை செய்கிற கர்த்தாவே, உம்மை வணங்குகிறேன். கீழாக்காமல் மேலாக்குபவரே, உமக்கே துதி செலுத்துகிறேன். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குமாரன் மூலமாக திருவுளம் பற்றின தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். குமாரன் கையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்த எங்கள் பிதாவே, உம்மை தொழுகிறோம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள் என்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். குமாரனின் மரணத்தினாலே உம்மோடே ஒப்புரவாகும்படி செய்த எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனிடம் விசுவாசமாயிருப்பவனுக்கு நித்திய ஜீவனை தருபவரே, ஸ்தோத்திரம். குமாரனை பாவம் போக்கும் பலியாக அனுப்பிய எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனின் ஆவியை எங்கள் இருதயங்களில் கொடுத்தவரே, உமக்கு நன்றி. குமாரனை உடையவனை ஜீவனை உடையவனாக செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவையும் அறிக்கையிடுகிறான் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குமாரனை விசுவாசிக்கிறவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடியிருப்பின் எல்லையை குறித்திருக்கிறவரே, நீர் மகா உன்னதமானவர், ஸ்தோத்திரம். குணமாக்குகிற தேவனே, உமக்கு துதி செலுத்துகிறேன். குணமாக்கும் வரத்தை தந்தவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. குருடரின் கண்களை திறக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குருடர்களுக்கு பார்வை அளிக்கிற ஆண்டவராகிய இயேசுவே, ஸ்தோத்திரம். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குருவிகளையும் மறக்காத தேவனே, நீ நல்லவர், ஸ்தோத்திரம். குஷ்டரோகிகளை சுகப்படுத்தின ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை துதிக்கிறேன். கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு அருளுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கூப்பிடுதலின் சத்தத்திற்கு உருக்கமாயிறங்கி மறு உத்தரவு அருளுபவரே, உமக்கு நன்றி. கெட்டு போனதை ரட்சிக்க வந்தவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். கேட்டின் மகனாகிய பாவ மனுஷனை தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ண போகிற கர்த்தாவே, ஸ்தோத்திரம்.
கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றவரே, உமக்கு நன்றி. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கு பெற்றுக் கொள்வீர்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கேடகமானவரே, உம்மை துதிக்கிறேன். ஈசாக்கின் வேண்டுதலை கேட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் இருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிற தேவனே, நீர் மகா பெரியவர், ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற சேனைகளின் கர்த்தாவே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். கைவிடாத தேவனே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். கொடிய ரோகங்கள் வராதபடி காப்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கொடிய வியாதி பிடித்திருந்தவர்களையும் சுகமாக்கின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடியவரின் இடும்பை தாழ்த்துபவரே, உம்மை துதிக்கிறேன். கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறவரே, உமக்கு நன்றி. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றவரே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். கொந்தளிப்பை அமர்த்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கொலை செய்யாதிருப்பாயாக என்றவரே, ஸ்தோத்திரம். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செவ்வையாக்குகிற கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கோபாக்கினை நின்று நீங்களாக்கி இரட்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கொடுமையுள்ளவன் வழியில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கொன்னை வாயுடைய மனுஷனை சுகப்படுத்தின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். கோதுமையையும் வார்கோதுமையும் உள்ள தேசத்திற்கு இஸ்ரவேலரை அழைத்து வந்தவரே, உமக்கு நன்றி. கோதுமையினால் திருப்தியாக்குகிற கர்த்தாவே, ஸ்தோத்திரம். கோதுமையை தமது களத்திலும் பதரையோ அவியாத அக்கினியிலும் சுட்டெரிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறேன். சங்கீதங்களினால் உம்மை ஆர்ப்பரித்து பாட கிருபை செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்தவரே, ஸ்தோத்திரம். சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். சகலவித நற்கிரியைகளையும் பெருக செய்ய வல்லவரே, ஸ்தோத்திரம். சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல விதத்திலும் ஆறுதல் செய்கிறவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். சகலவற்றையும் ஆளுகை செய்ய மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல நாட்களிலும் இருக்கிறவரே, நீர் பெரியவர், ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுகிறவரே, நீர் மகா உன்னதமானவர், ஸ்தோத்திரம். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜனங்களுக்குள்ளும் செம்மையாய் நீதி செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா என்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சகல ஜனங்களையும் கடைசி நாளில் கூட்டி சேர்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் விசாரிக்கிறவரே, ஸ்தோத்திரம். சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு சமாதானத்தை தருபவரே, உமக்கு நன்றி. சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானசானம் கொடுங்கள் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறேன். சகல வல்லமையையும் பரிகரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகாயத்தை கட்டளையிடுபவரே,
உமக்கு நன்றி கர்த்தாவே. சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். சகல ஜாதியரையும் பாஷைக்காரரையும் கூட்டி சேர்க்கும் காலம் வரும் என்றவரே ஸ்தோத்திரம். சகல ஜாதிக்காரரும் பாஷைக்காரரும் வந்து என் மகிமையை காண்பார்கள் என்றவரே நீர் மகா பெரியவர் ஸ்தோத்திரம். சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல பரிசுத்த தூதர்களோடு கூட மகிமை பொருந்தினவராய் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல கிருபையும் பொருந்திய தேவனே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். சகலத்தையும் சிருஷ்டித்தவரே உமக்கே துதி செலுத்துகிறேன். சகல வியாதியையும் நோய்களையும் நீக்க அதிகாரம் கொடுத்தவரே உமக்கு நன்றி. சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் உமது இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகலத்தையும் நன்மைக்கென்றே படைத்தவரே உம்மை போற்றுகிறேன். சகலத்தையும் புதிதாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்பவரே உம்மை பணிகிறேன். சகலவிதமான கசப்பும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகாயராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சஞ்சலத்தையும் தவிப்பையும் ஓடிப்போக செய்பவரே உமக்கு நன்றி. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைய செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷப்படுகிறவர்களுடனே கூட சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்தியம் என்னும் அரை கச்சையை கட்டிக்கொள்ளுங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். சரிக்கு சரி கட்டுகிற கர்த்தாவே நீர் நீதியுள்ளவர் ஸ்தோத்திரம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி. சத்தியமும் உறுதியுமான பூர்வ ஆலோசனைகளை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியவான் எவனும் என் சத்தத்தை கேட்கிறான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியமும் நீதியுமான நியாய தீர்ப்பை உடையவரே உம்மை நமஸ்கரிக்கிறேன். சமாதானத்தை கட்டளையிடுகிற கர்த்தாவே உமக்கு நன்றி. சமாதானத்தை அருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூரணமான ஆசீர்வாதமான கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக ஸ்தோத்திரம். சமாதானத்துடன் நடக்க செய்கிறவரே உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவரே உமக்கு துதி செலுத்துகிறேன். சமாதான தாபரங்களில் குடியிருக்க செய்பவரே உமை பணிந்து துதிக்கிறேன். சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அடைந்தவரே உம்மை பணிகிறேன். சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல கல்விமானின் நாவை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சவுலிடம் பேசினவரே ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே உம்மை பணிகிறேன். சர்வத்தையும் தமது வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை தருபவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. சப்பாணிகளை நடக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்ற ஆலோசனையின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருக்க கிருபை செய்பவரே உமக்கு நன்றி.
சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சாஸ்திரிகளை நட்சத்திரத்தின் மூலமாக வழிநடத்தி சென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருபவரே, உம்மை துதிக்கிறேன். சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பவுமானவரே, நீர் மகா உன்னதமானவர், உமக்கே ஸ்தோத்திரம். சஞ்சலம் நீங்க தேற்றி சந்தோஷப்படுத்துவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகாயரான தேவனே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். சகாயம் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகேயுவே, சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை போற்றுகிறேன். சகோதர சிநேகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்குகிற கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன். சத்தியமுள்ள தேவனே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சத்திய பரனாகிய தேவனே, உம்மை வாழ்த்துகிறேன். சத்திய வசனத்தினால் ஜனிப்பித்தவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். சத்தியமும் உறுதியுமான பூர்வ ஆலோசனைகளை உடையவரே, உம்மை வணங்குகிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு விரோதமாய் எழும்பும் போது முறியடிப்பவரே, உம்மை துதிக்கிறேன். சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்றவரே, உம்மை போற்றுகிறேன். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தியவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. சத்துரு நெருக்குவதும் இல்லை, நியாயக்கேட்டின் மகன் ஒடுக்குவதும் இல்லை என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கைகளில் நின்று எங்களை விடுதலை ஆக்கினவரே, உம்மை போற்றுகிறேன். சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி ரட்சித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்கள் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்றவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன். சத்துருவால் வரும் பயத்தை நீக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களோட யுத்தம் பண்ண எங்களோடு வருகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிப்பவரே, உம்மை துதிக்கிறேன். சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் ஜெயத்தை கட்டளையிட்டவரே, உம்மை போற்றுகிறேன். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்ருவினுடைய வல்லமையை மேற்கொள்ள வல்லமை கொடுத்தவரே, உமக்கு நன்றி. சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்பவரே, உமக்கு துதி செலுத்துகிறேன். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஏற்படுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் நிமித்தம் உங்கள் இருதயம் துவள வேண்டாம் என்றவரே, உம்மை வணங்குகிறேன். சத்துருக்களின் கையில் நின்று விடுதலையாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாய் உமது கையை நீட்டுபவரே, உமக்கு நன்றி. சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினவரே, உம்மை துதிக்கிறேன். சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்குபவரே, உம்மை துதிக்கிறேன். சதா காலமும் உள்ள தேவனே, உம்மை வணங்குகிறேன். சதா காலமும் உயிரோடு இருக்கிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். சதா காலமும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே, உம்மை துதிக்கிறேன். சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யத்தை உடையவரே, உம்மை போற்றுகிறேன். சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் ராஜாவாயிருக்கிற கர்த்தாவே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சதா காலங்களிலும் அரசாளுகிற கர்த்தாவே, உமக்கே மகிமை செலுத்துகிறேன். சதா காலமும் கிருபை செய்பவரே, உமக்கு நன்றி. சதா காலங்களிலும் எங்களுடைய தேவனாய் இருக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். சந்திர நட்சத்திர நியமங்களை ரா வெளிச்சத்துக்காக கட்டளையிட்டவரே, உம்மை துதிக்கிறேன். சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் சுகமாக்கினவரே, உம்மை வாழ்த்துகிறேன்.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். சப்பானிகளை சுகப்படுத்தின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு மூளை கல்லாயிருக்கிறவரே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருக கிருபை செய்தவரே, உம்மை போற்றுகிறேன். சவுக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூரண மழையை பெய்ய பண்ணுகிறவரே, உமக்கு நன்றி. சம்பூரணம் உள்ளவர்களாகும்படி செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். சமஸ்தமும் உம்மை சேவிக்கும்படி செய்பவரே, உம்மை வணங்குகிறேன். சமாதானத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறேன். சமாதானத்தின் கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். சமாதானத்தின் ராஜாவே, உம்மை வாழ்த்துகிறேன். சமாதான பிரபுவே, உம்மை வணங்குகிறேன். சமாதானமாயிருக்கும்படி எங்களை அழைத்த தேவனே, உம்மை துதிக்கிறேன். சமாதான காரணரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான உடன்படிக்கை செய்தவரே, உமக்கு நன்றி. சமாதானத்தை உண்டு பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை அருளுபவரே, உம்மை துதிக்கிறேன். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை ஏற்றவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவித்தவரே, உம்மை துதிக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ளுங்கள் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிற சுவிசேஷர்களின் பாதங்கள் அழகாயிருக்க செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திர விலாசத்தை வட்டமளித்தவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சமுத்திரத்திற்கு எல்லையை குறித்தவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரத்தின் அடித்தளங்கள் மட்டும் சென்று ஆழத்தின் அடியில் உலாவுபவரே, உம்மை வணங்குகிறேன். சமுத்திரத்திற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைத்தவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரத்தின் ஆழங்களையும் மூடுகிறவரே, உம்மை வணங்குகிறேன். சமுத்திர கொந்தளிப்பை தமது வல்லமையினால் அமர பண்ணுபவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திரத்தின் அலைகளை அடங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர அலைகளில் நடக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திர அலைகளின் இறைச்சலை அமர்த்துகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திர அலைகளை பார்க்கிலும் வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை வணங்குகிறேன். சமுத்திர அலைகளை கொந்தளிக்க செய்பவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரத்திலே வழியையும் வழிய தண்ணீரிலே பாதையும் உண்டாக்குபவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சமுத்திரத்தை நோக்கி இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என கட்டளையிட்டவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திரத்தை நோக்கி உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்றவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரம் புரண்டு வரும்போது அதை கதவுகளால் அடைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர ஜலம் தன் கரையை மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திர கொந்தளிப்பின் மூர்க்கத்தை தமது ஞானத்தினால் அடக்குகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திரத்தின் மணலை எல்லையாக வைத்திருப்பவரே, உம்மை போற்றுகிறேன். சமுத்திரத்தின் தண்ணீரை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிடுபவரே, உம்மை வணங்குகிறேன். சமுத்திரத்தில் இருந்து காடைகளை திரளாய் கிடைக்க செய்தவரே, உமக்கு நன்றி. ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லை வரைக்கும் அரசாளுபவரே, உம்மை துதிக்கிறேன். சர்வ சேனைகளையும் உண்டாக்கினவரே, உம்மை போற்றுகிறேன். சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரே, உம்மை வணங்குகிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை வாழ்த்துகிறேன். சர்வலோக நியாயாதிபதியே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சர்வத்தையும் உண்டாக்கினவரே, உம்மை போற்றுகிறேன். சர்வத்துக்கும்
வல்ல தேவனே உம்மை துதிக்கிறேன். சர்வத்தையும் ஆளுகிற உம்முடைய ராஜரிகத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியான ஆண்டவராகிய இயேசுவே உம்மை துதிக்கிறேன். சர்வ லோகத்திற்கும் ஆண்டவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்ப நட்சத்திரத்தை தமது கரத்தால் உருவாக்கினவரே ஸ்தோத்திரம். சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சர்வ வல்லவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற ஆண்டவராகிய இயேசுவே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்துபவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைய செய்பவரே உமக்கே மகிமை. சாந்தமும் மன தாழ்மையுமாயிருக்கிறவரே உம்மை துதித்து போற்றுகிறேன். சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சாந்தமாய் வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்புபவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் நான் உங்களோடு இருேன் என்று எச்சரித்தவரே ஸ்தோத்திரம். சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன் நிற்க கூடாது என்று எச்சரித்தவரே ஸ்தோத்திரம். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருபவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி ஜுவாலையிலிருந்து காப்பாற்றியவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானை சீக்கிரமாய் எங்கள் கால்களின் கீழே நசுக்கி போட போகிற சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுகிறவரே உமக்கே துதி உண்டாவதாக. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் உட்கார அருள் செய்பவரே உமக்கு நன்றி. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருந்தாலும் உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது தருபவரே ஸ்தோத்திரம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவா என்றவரே ஸ்தோத்திரம். சிங்காசனத்திலிருந்து மின்னல்களையும் இடி முழக்கங்களையும் சத்தங்களையும் அனுப்புகிறவரே நீ மகா பெரியவர் உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிச்சையினால் நீதியாகிய சமாதான பலனை தருபவரே ஸ்தோத்திரம். சிநேகிதராகிய இயேசுவே உம்மை பணிந்து துதிக்கிறேன். சிம்சோனை தமது ஆவியில் நிரப்பி சிங்கத்தை கொன்று போட செய்தவரே ஸ்தோத்திரம். சிற்றின்ப பிரியன் தரித்திர நாவான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிறப்பான சுதந்திரத்தை தருபவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகரே உம்மை போற்றுகிறேன். சிலுவையை பற்றின உபதேசம் எங்களுக்கு தேவ பலனா இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரை எல்லாரும் உம்மை அறிய கிருபை செய்துள்ளவரே ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். சிறியவனை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமை நின்று நீக்குபவரே,
உமக்கு நன்றி ஆண்டவரே. சிறுமையை பார்த்து ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையும் மாணவர்களை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்பு வைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையும் மாணவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாதிருப்பவரே, ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமான கர்த்தாவே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை தப்புவிக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனுக்கு வியாதியிலிருந்து சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவிப்பவரே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை சத்துருக்களின் இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாதவரே, உமக்கு நன்றி. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை அவனிலும் பலவானின் கைக்கு தப்புவிக்கிற கர்த்தாவே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை பாதுகாத்து உயிரோடு வைப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை பாக்கியவானாக செய்பவரே, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களை சிறுமைக்கு நீங்களாக்குபவரே, உமக்கே கோடா கோடி ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவரே, உம்மை துதிக்கிறேன். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவாதவரே, உமக்கே ஆராதனை. சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிறவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட உங்களை நான் மெய்ப்பேன் என்றவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சிறுமையானவனின் வழக்கை விசாரிப்பவரே, உம்மை துதிக்கிறேன். சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சிறையிருப்பை திருப்பி இறங்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறையிருப்பை மாற்றுகிற தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் நாமத்தினாலே ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகளை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தவரே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடங்கொடுங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளையை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்றவரே, ஸ்தோத்திரம். சிவந்த சமுத்திரத்திலே இஸ்ரவேலரின் கூப்பிடுதலை கேட்டவரே, உம்மை துதிக்கிறேன். சீயோனின் அரண்மனைகளில் அடைக்கலமானவரே, உம்மை வணங்குகிறேன். சீயோனில் பெரியவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். சீயோன் பர்வதத்தில் இருக்கிறவரே, உமக்கே ஆராதனை. சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். சீயோனை கட்டி மகிமையிலே வெளிப்படுபவரே, நீர் மகா உன்னதமானவர். சீயோனின் வாசல்களில் பிரியமாயிருக்கிறவரே, உமக்கே மகிமை. சீயோனிலிருந்து பிரகாசிக்கிறவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சீயோனை தேற்றரவு பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனை நீதியினால் நிரப்புகிறவரே, உம்மை துதிக்கிறேன். சீயோனுக்கு அழைத்து செல்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனை அஸ்திபாரப்படுத்தினவரே, உம்மை துதிக்கிறேன். சீயோனிலிருந்து வல்லமையான செங்கோலை அனுப்புகிறவரே, உமக்கு நன்றி.
சீயோனை தெரிந்து கொண்டு அதை தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பின கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் இரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இறைச்சலையும் குதிரைகளின் இறைச்சலையும் மகா இராணுவத்தின் இறைச்சலையும் கேட்க பண்ணினவரே, நீர் மகா வல்லமையுள்ளவர். சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருக செய்தவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. சீஷன் என்னும் நாமத்தில் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீர்கேட்டை குணமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல என்றவரே, ஸ்தோத்திரம். சீனாய் மலையில் இறங்கி பேசினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுகம் கொடுக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சுகந்த வாசனையை முகர்ந்த கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன். சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் தம்மையே ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவானவரே, ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ளவர்களுக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டிப்பவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. சுத்தமான கைகள் உள்ளவனை மேன்மேலும் பலத்து போக செய்பவரே, உமக்கு நன்றி. சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுவிசேஷத்திற்காய் தீங்கு அனுபவி என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சுத்தமும் செவ்வையுமாய் இருக்கும் பொழுது வாசஸ்தலத்தை சாங்கோ பாங்கமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவிலே மகிமையாயிருப்பேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுயாதீனத்திற்காக அழைத்தவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். சுதந்தரிக்க செய்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.